ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ManjaKuruviEntertainment. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். அதாவது Flycam nano கேமரா ஸ்டெபிலைசர். இதுதான் நம்ம சேனலுக்கு புதுசா வாங்கியிருக்கோம். சரி, இதோட அன்பாக்சிங்கை பார்த்துடலாமா? அதாவது இந்த Flycam nano கேமரா ஸ்டெபிலைசரை வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டேன். அதாவது நம்மளுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ஷேக்கோட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் நம்ம வெளியே மூவி ரிவ்யூ இல்லை பப்ளிக் ரிவ்யூ எங்கேயா போகிறோம்னா ஒரு ஸ்டெப் இது வேணும்டா, எனக்கு ஒரு இது வேணும், அது பேர் என்ன, டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, கிம்பிள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் அதுக்கு நீ கிம்பிள் வாங்குறத, கிம்பிள்னா 20,000 30,000 ஆகும்டா, அதனால நீ இதே வாங்கு அப்படின்னா. சரி, இதை வாங்கி ட்ரை பண்ணுவோமே, பையன் ரெக்கமெண்டேஷன் பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். சரி, யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இதோ இது பார்த்தீங்கன்னா இப்போ Flycam, இதோ பாருங்கள், Flycamனு போட்டு ஒரு பேகு, நல்லா இருக்குது பேகு. பார்க்க பார்த்தா கிளாத்தும் நல்லா தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. சரி, இதை தொடர்ந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ரோ எய்ம்னு போட்டு கார்டு கொடுத்துருக்காங்க. ப்ரோ எய்ம் வந்து தேங்க்யூ ஃபார் பர்ச்சேசிங் ப்ரோ எய்ம் ப்ராடக்ட். அதாவது இதுக்கு வந்து யூசர் மேனுவல் வந்து இவங்க கொடுக்கல. இதில் யூசர் மேனுவல் வந்து நம்ம ஏதோ இதில் கொடுத்துருக்காங்கல்ல, டவுன்லோட் மேனுவல்ஸ், இந்த லிங்க்கில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் வந்து இது என்னமோ சுருட்டி கொடுத்துருக்காங்க, ஏதோ டீ கடையில் பஜ்ஜி சுருட்டி கொடுத்தா மாதிரி. அதாவது இந்த பேகுக்கு வந்து ஸ்ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பேகை வந்து நம்ம ஒன் சைடாக மாட்டிக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஸ்ட்ரிப்பு நல்லா, இதுவும் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. அதாவது இவங்க பேக்லேயே குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. சரி, இது அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. ஆமாம், இதோ இதுதான் நம்ம மெயின் பார்ட். இப்படி தான் பிடிச்சி எடுக்கணும், நம்ம இப்படி தான் பிடிச்சி எடுக்க போகிறோம் ஸ்டெபிலைசர். ஆக்சுவலாக இந்த வாங்கும் போதே என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த ஸ்டெபிலைசரை வாங்கினா இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு எப்படியும் ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் ஆகும், ஒரு 1 மந்த் வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டம் அப்படின்னா. Flycam nano இருக்காங்க, நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதை பிடிச்சி எடுக்கும் போதே நல்லா வெயிட்டாக இருக்கும் தோணுது. என்ன ஒரு நடுக்கம் இல்லாமல் எடுக்கணும், பார்த்துக்கலாம். யாருக்கு தான் இப்போ நடுக்கம் இல்லாமல் இருக்குது. இப்படி ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த குழிக்குள்ள என்னமோ கொடுத்துருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட், அதாவது இந்த கோப்ரோ கேமராலாம் இருக்குல்ல, அந்த கோப்ரோ கேமராவெல்லாம் இதில் வச்சு, ஐயோ வாய் வளருது, கோப்ரோ கேமராவெல்லாம் இதில் செட் பண்ணி இதில் மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரில, அதுதான் மேனுவலுக்கு ஒரு லிங்க் கொடுத்துக்கிறாங்கள, அதில் தான் போய் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டு, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட், இதுதான் வெயிட். இந்த கேமராவுக்கு இதுதான் வெயிட். இந்த ஸ்டெபிலைசருக்கு இதுதான் வெயிட், கேமராவுக்கு வெயிட்டுன்ட்டேன். இந்த ஸ்டெபிலைசருக்கு வந்து இந்த வெயிட் இருந்தால் தான், இது எப்படியும் இருக்குங்க, எப்படியும் இது ஒரு 3 கிலோ 4 கிலோ கிட்ட இருக்கும். 5 கிலோ கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். செம வெயிட்டாக இருக்குங்க. நான் இதை பிளாஸ்டிக் தான் நினச்சேன், ஃபோட்டோவில் பார்க்கும்போது பிளாஸ்டிக் தான் நினச்சேன். பிளாஸ்டிக் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உள்ள இரும்பு இருக்கும். இது இரும்பு தான். இது வந்து இதை ஸ்க்ரூ கழட்டிட்டு இதை மாட்டணும் போல். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து இந்த ஸ்க்ரூ இதை கழட்டிட்டு, இந்த கேப்பை கழட்டிட்டு இதில் மாட்டணும், அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
கரெக்டாக இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் மேனுவல் தான் கொடுத்துருக்கான் பாருங்கள் லிங்க், இந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா இதோ டூல்ஸ். எவ்வளோ பெரிய ஸ்பேனர் பார்த்தீங்கல்ல, இது வந்து ஸ்க்ரூஸ். இதை வந்து பத்திரமா வச்சிடலாம், இங்கே போட்டு வைப்போம். டூல்ஸ்லாம் அப்படி ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்க, இதுதான் மெயின். நம்ம கேமராவை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்க்ரூவில் ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணி இதை அப்படி இதை லாக் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்மளால் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மொபைலுக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து அவங்க என்ன இதில் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து இதோ கோப்ரோவும் மாட்டிக்கலாம், மொபைலும் மாட்டிக்கலாம், கேமராவும் மாட்டிக்கலாம், 3மே மாட்டிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அதுதானா? ஓகே, நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் இந்த தர்மாக்கோலுக்குள்ளே இவ்வளோ தான் அடக்கி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு உலகத்தை கோலி குண்டு சைஸில் அடக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டெபிளைசரை இவ்வளோன்ற தர்மாக்கோலுக்குள்ளே அடக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ. ஆனால் இதை நான் வந்து ஸ்டெபிளைஸ்டாக எடுக்கலாம். பாருங்களேன், நீங்களே நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நான் இந்த கை எப்படி ஆட்டுறேன், இது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான மூமெண்ட் தருது பாருங்க. இப்போ நான் இப்படி இப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னா ஒரு சென்சிட்டிவான மூமெண்ட் வரும் எனக்கு, பாருங்க. அதுதான் இந்த இதோட ஸ்பெஷாலிட்டி. அது கூட யூடியூப்ல ரிவ்யூ பார்த்தேன் இதை பற்றி. ரிவ்யூ அவங்க கூட எல்லாமே நிறைய பேர் வந்து ஃபாரின்ல இருக்கவங்க தான் இந்த ஃப்ளைகேமை வந்து ரிவ்யூ எடுத்து போட்டிருந்தாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால தான் இதை வாங்கினேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இதில் மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பெருமை இல்லை நம்மளுக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம நாட்டில் தயாரிச்சதை ஃபாரின்காரன் வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்கிறான்னா அது நம்மளுக்கு கெத்து தானே. சரி, ஓகேங்க, அவ்வளோதான். இந்த பாருங்க, பேக் நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருங்க, இந்த பேகை வச்சுட்டு உங்களுக்கு லைனாக அசம்பிள் பண்ணி இது பண்ணி அசம்பிள் இல்லை, உங்களுக்கு அடுக்கி காமிக்கிறேன். அசம்பிள் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்டாண்ட், இது ஹோல்டிங் ஸ்டாண்ட். இதில் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் இருக்குது. இது கோப்ரோவோட இது மவுண்ட்டு, இது கேமரா மவுண்ட்டு, இது மொபைல் ஹோல்டரு. இது பார்த்தீங்கன்னா வெயிட், இதுதான் முக்கியம். இதுதான் இந்த இதுவே. இப்போ இது ஆடாமல், இப்போ நம்ம இது தூக்குனதுக்கப்புறம் இது ஆடிக்கிட்டே இருக்குல்ல, ஆடுதா? நான் அப்படி ஆட்டினேன்னா ஆடுதா? இது மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கல லைட்டாக. இந்த ஷேக்கை தடுக்கிறதுக்காக தான் இந்த வெயிட். ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும், அது கான்ஃபிடென்ஸாக அப்படியே நிற்கும், அதுக்காக தான் இது. அதாவது கிம்பிளுக்கும் இந்த ஃப்ளைகேமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ ஃப்ளைகேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வீடியோஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம், பயங்கரமாக எடுக்கலாம். ஆக்ஷன் வீடியோஸ்லாம் தரமாக இருக்கும் அதில். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூமெண்ட்டும், இப்போ ஒரு பால் இருக்குன்னா, ஒரு பேஸ்கெட் பால் வீடியோ ஷூட் பண்ணுறீங்கன்னா அது ஆக்ஷன் வீடியோவாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து பால் வந்து பாஸ் பண்ணுறாரு, அவர்கிட்ட பாஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சப்போஸ் நீங்கள் கிம்பிள் வச்சு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன். கிம்பிள் வச்சு எடுக்கும் போது அது என்ன ஆகும், இப்போ ஒருத்தர் வந்து பால் பாஸ் பண்ணும்போது காமிப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த பால் போகிறத காமிக்க முடியாது உங்களால். டக்குன்னு அது திருப்புவீங்க, அது பொறுமையாக திரும்பும், எருமை மாடு மேலே மழை பெஞ்சா மாதிரி திரும்பும் போது என்ன ஆகும், டக்குன்னு பால் அவர் கையில் இருக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த பாலோட மூவ்மெண்ட் வந்து உங்களால் காமிக்க முடியாது எக்ஸாக்டாக. ஆனால் அதை வந்து இந்த ஃப்ளைகேம் தரமாக பண்ணி கொடுக்கும். இந்த ஃப்ளைகேமோட மகிமையே அதுதான். ஃப்ளைகேமு அதே மாதிரி கிளைட் கேம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் ரேட்டு கூட வரும். அது எப்படியும் ஒரு 13,000 14,000 வரும்னு நினைக்கிறேன். கிம்பிள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிம்பிள் என்ன சொல்கிறது, ஒரு ஷார்ட் ஃபிலிமு, வெப் சீரிஸு, அதெல்லாம் வந்து ஒரு வாக்கிங் போகும்போது நடக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து இது கிம்பிள் வந்து நல்லா நல்லா கை கொடுக்குங்க.
அது வந்து கிம்பிளை வந்து குறை சொல்லலை நான். கிம்பிள் வந்து நல்லா இது. அதாவது கிம்பிளை வச்சு தான் இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸ், வெப் சீரிஸ் எல்லாத்துக்குமே கிம்பிள் தாங்க. கிளைட் கேம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபாரின் சைட் தான் எனக்கு யூஸ் பண்ணுறாங்க எனக்கு தோணுது. இப்போ யாருமே இது யூஸ் பண்ணுறது இல்லை. நான் இந்தியாவில் நான் பார்க்குறேன். எனக்கு யூடியூப் சேனலில் நான் நிறைய வீடியோஸ் பார்த்தாலும் எல்லாம் கிம்பிள் வச்சு தான் எடுக்கிறாங்க. என்ன ஷூட்டிங்னாலும் வெப் சீரிஸ் ஆகட்டும் இல்லை என்ன ஷூட்டிங் ஆகட்டும்னு வைங்களேன், எல்லாமே வந்து என்னன்னா இதை வச்சு தான் எடுக்கிறாங்க. கிம்பிள் தான். மோஸ்ட்லி நான் பார்க்குற இடம் ஃபுல்லாகவே கிம்பிள் தான். ஏன் இப்போ எங்கள் காலேஜ்லேயே வச்சுக்கோங்களேன், நான் காலேஜில் ஏதாச்சும் ஷூட்டிங்னா உடனே கிம்பிள் தான். ஒருத்தன் எடுப்பான், கிம்பிளை கையில் எடுப்பான், அங்கேயும் இங்கேயும் அலைவான், சுற்றுவான், ஏதோ ஒரு 2 3 வீடியோட ஷூட் எடுப்பான். இதை யாருமே வச்சுக்க மாட்டுறாங்க. ஏன்னா இது வந்து கை வலிக்கும் ரொம்ப. கிம்பிளை விட இது ரொம்ப கை வலிக்கும். ஏன்னா இதை ஹேண்டில் பண்ணுறது வந்து கஷ்டம். அதான் சொல்கிறேனே, இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கே நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பிகினர்ஸ்க்கு வந்து நல்லா ஹேண்டில் பண்ண கற்றுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 1 மந்த் கிட்ட ஆகும் அப்படி. அதனால் இதை கொஞ்சம் கற்றுக்கிறது டஃப் தான். ஆனால் கற்றுக்கிட்டா இதை வச்சு தரமான சம்பவம் செய்யலாங்க. அந்தளவுக்கு கை கொடுக்கும் நம்மளுக்கு இது. அதனால் இது வந்து எந்த விதத்திலும் குறைஞ்சதில்லை. இது விலை கம்மியாக இருக்கேன்னு நினச்சிருக்கு. விலை கம்மியாக இருக்கேன்னு சொல்லி இதை வந்து குறைச்சி எடை போட்டுறாதீங்க. வீடியோஸ் வந்து அந்த போல் இருக்கும். அதாவது இந்த ஃப்ளைகேம் நானோ கேமரா ஸ்டெபிலைசரை வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டேன். அதாவது நம்மளுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ஷேக்கோட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் நம்ம வெளியே மூவி ரிவ்யூ இல்லை பப்ளிக் ரிவ்யூ எங்கேயா போகிறோம்னா ஒரு இது வேணும்டா, எனக்கு ஒரு இது வேணும், அது பேர் என்ன டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, கிம்பிள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் அதுக்கு நீ கிம்பிள் வாங்குறத, கிம்பிள்னா 20,000 30,000 ஆகும்டா, அதனால நீ இதே வாங்கு அப்படின்னா. சரி இதை வாங்கி ட்ரை பண்ணுவோமே, பையன் ரெக்கமெண்டேஷன் பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். சரி யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இதோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைகேம், இதோ பாருங்கள், ஃப்ளைகேம்னு போட்டு ஒரு பேகு, நல்லா இருக்குது பேகு. பார்க்கும் பார்த்தா கிளாத்தும் நல்லா தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. சரி இதை தொடர்ந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ரோ எய்ம்னு போட்டு கார்டு கொடுத்துருக்காங்க. ப்ரோ எய்ம் வந்து தேங்க்யூ ஃபார் பர்ச்சேசிங் ப்ரோ எய்ம் ப்ராடக்ட். அதாவது இதுக்கு வந்து யூசர் மேனுவல் வந்து இவங்க கொடுக்கல. இதில் யூசர் மேனுவல் வந்து நம்ம ஏதோ இதில் கொடுத்துருக்காங்கல்ல டவுன்லோட் மேனுவல்ஸ், இந்த லிங்க்கில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் வந்து இது என்னமோ சுருட்டி கொடுத்துருக்காங்க, ஏதோ டீ கடையில் பஜ்ஜி சுருட்டி கொடுத்தா மாதிரி. அதாவது இந்த பேகுக்கு வந்து ஸ்ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பேகை வந்து நம்ம ஒன் சைடாக மாட்டிக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஸ்ட்ரிப்பு நல்லா, இதுவும் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. அதாவது இவங்க பேக்லேயே குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. சரி இது அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. ஆமாம், இதோ இதுதான் நம்ம மெயின் பார்ட். இப்படி தான் பிடிச்சி எடுக்கணும், நம்ம இப்படி தான் பிடிச்சி எடுக்க போகிறோம் ஸ்டெபிலைசர். ஆக்சுவலாக இந்த வாங்கும் போதே என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த ஸ்டெபிலைசரை வாங்கினா இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு எப்படியும் ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் ஆகும், ஒரு 1 மந்த் வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டம் அப்படின்னா. ஃப்ளைகேம் நானோ இருக்காங்க, நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதை பிடிச்சி எடுக்கும் போதே நல்லா வெயிட்டாக இருக்கும் தோணுது. என்ன ஒரு நடுக்கம் இல்லாமல் எடுக்கணும், பார்த்துக்கலாம். யாருக்கு தான் இப்போ நடுக்கம் இல்லாமல் இருக்குது. இப்படியே ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த குழிக்குள்ள என்னமோ கொடுத்துருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட், அதாவது இந்த கோப்ரோ கேமராலாம் இருக்குல்ல, அந்த கோப்ரோ கேமராவெல்லாம் இதில் வச்சு, ஐயோ வாய் வளருது, கோப்ரோ கேமராவெல்லாம் இதில் செட் பண்ணி இதில் மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரில. அதுதான் மேனுவலுக்கு ஒரு லிங்க் கொடுத்துக்கிறாங்கள, அதில் தான் போய் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட் இதுதான் வெயிட். இந்த கேமராவுக்கு இதுதான் வெயிட். இந்த ஸ்டெபிளைசருக்கு இதுதான் வெயிட். கேமராவுக்கு வெயிட்டுன்ட்டேன். இந்த ஸ்டெபிளைசருக்கு வந்து இந்த வெயிட் இருந்தால் தான் இது எப்படியும் இருக்குங்க. எப்படியும் இது ஒரு 3 கிலோ 4 கிலோ கிட்ட இருக்கும். 5 கிலோ கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். செம வெயிட்டாக இருக்குங்க. நான் இதை பிளாஸ்டிக் தான் நினச்சேன். ஃபோட்டோவில் பார்க்கும்போது பிளாஸ்டிக் தான் நினச்சேன். பிளாஸ்டிக் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உள்ள இரும்பு இருக்கும். இது இரும்பு தான். இது வந்து இதை ஸ்க்ரூ கழட்டிட்டு இதை மாட்டணும் போல். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து இந்த ஸ்க்ரூ இதை கழட்டிட்டு இந்த கேப்பை கழட்டிட்டு இதில் மாட்டணும். அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். கரெக்டாக இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. நீங்கள் மேனுவல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் லிங்க், இந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா டூல்ஸ், அதாவது பொருளுங்க எல்லாம். டூல்ஸ் எவ்வளோ பெரிய ஸ்பேனர் பார்த்தீங்கல்ல. அது என்ன படம், அது பெரிய படம் பார்த்துக்கிறீங்களா? அதில் போயிட்டு அவன் தட்டுவானே ஒரு ரவுடி தலை மேலே, அதே மாதிரி இருக்குல்ல. ஆனால் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு தான். இதை நம்ம மாட்டிட்டு கேமராவை இதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கான மவுண்ட். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எதுக்கு கொடுத்துருக்கானே தெரியலையே. சரி, இதை நான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு காட்டிடுறேன். இதை வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து அசெம்பிள் பண்ணுறதை வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு நான் வந்து இந்த ஃப்ளைகேமே இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் தொடுறேனே. அதனால் எனக்கு வந்து சரியாக தெரியல இது எப்படி பண்ணணுன்ட்டு. இது எப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. நான் வந்து உங்களுக்கு என்னமோ ட்ரை பண்ணுறேன். வரல. இதுக்குள்ள விழுந்துருச்சா? வந்துரு. வர மாட்டேங்குது. வந்துருச்சு. இது வந்து ஸ்க்ரூஸ். இதை வந்து பத்திரமா வச்சிடலாம். இல்லையே போட்டு வைப்போம். டூல்ஸ்லாம் அப்படி ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்க, இதுதான் மெயின். நம்ம கேமராவை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்க்ரூவில் ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணி இதை அப்படி இதை லாக் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்மளால் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மொபைலுக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து அவங்க என்ன இதில் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து கோப்ரோவும் மாட்டிக்கலாம், மொபைலும் மாட்டிக்கலாம், கேமராவும் மாட்டிக்கலாம், 3மே மாட்டிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அதுதானா? ஓகே, நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. இவ்வளோதான். இந்த தர்மாக்கோலுக்குள்ளே இவ்வளோதான் அடக்கி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு உலகத்தை கோலி குண்டு சைஸில் அடக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டெபிளைசரை இவ்வளோன்ற தர்மாக்கோலுக்குள்ளே அடக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோதான். ஆனால் இதை நான் வந்து ஸ்டெபிளைஸாக எடுக்கலாம். பாருங்களேன், நீங்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நான் இந்த கை எப்படி ஆட்டுறேன், இது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான மூமெண்ட்டு தருது பாருங்கள். இப்போ நான் இப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னா ஒரு சென்சிட்டிவான மூமெண்ட் வரும் எனக்கு, பாருங்கள். அதுதான் இந்த இதோட ஸ்பெஷாலிட்டி. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கணுன்னா மஞ்சக்குரு என்டர்டெயின்மெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அசம்பிள் வீடியோ வந்து நான் தனியாக உங்களுக்கு தரேன். நான் அதுக்குன்னே தனியாக அசம்பிள் நான் இதை வந்து நான் மேனுவல் கொடுத்துருக்காங்கல்ல, மேனுவல் கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து நான் ப்ராப்பராக பார்த்துட்டு வரேன். ஏன்னா எனக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன், எனக்கும் தெரியல. இது என் ஃப்ரெண்டு சொன்னானேன்றதுக்காக தான் நான் வாங்கி நான் கற்றுக்கலாம், நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கற்றுக்கணும் அப்படின்னு தான். கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல, நான் கற்றுக்கலான்னு தான் இது வாங்கியிருக்கேன். நான் மேனுவலை பார்த்துட்டு நான் இதெல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் மஞ்சக்குரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் பறக்க விட்ட மஞ்சக்குருவி எங்கே போச்சுன்னு தெரில, அதை போய் தேடுறேன். பாய்.